ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மேட்ச் வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஏன்னா நம்மளே ஒரு ஆஃப்லைன் ப்ராங்க் பண்ணுறாங்க, நம்மள்கிட்ட ஆஃப்லைன் ப்ராங்க் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் வந்திருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் யாராவது விளையாடுன்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்புறம் எங்கள் சங்கத்தில் அஜய், அப்புறம் யூஜிஎஸ் மாஸ்டர்பீஸ், அப்புறம் புதுசாக ஒரு ஃப்ரெண்டு தண்டர்னு வந்திருக்காங்க. ஸோ நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள். ஸோ ஆஷிஷுவல் ஃபஸ்ட்டு மேட்ச்னால் அவங்களுக்கு சேஃபாக ரன் பண்ணி பார்த்தேன். கடைசியில் பார்த்தா அவங்க எல்லாமே ஆஃப்லைன் ப்ளான் பண்ணுறதுக்காக வெயிட்டிங்கில் இருந்தாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொன்னால் டே அடிக்காதீங்கடா, ஒரு ஆஃப்லைன் ப்ளான் குரூப் கிடச்சிருக்கு, ஜாலியாக ஃபன் பண்ணாங்க. பட் நான் அதுக்கு முன்னாடி அடித்து முடிச்சிட்டேன் என் தங்க தலையாச்சு. நெக்ஸ்ட் ரவுண்ட் ஓகே, ஆஃப்லைன் ப்ளான் தானே பண்ணுறாங்க, கண் எடுக்க வேணாம், ஜாலியாக ஓடலாம். இதுக்கு எனிமிகிட்டேருந்து என்ன காப்பாற்றுறது முன்னாடி இவனங்கள்டேருந்து அந்த எளிமையை காப்பாற்றலான்ட்டு வேக வேகமாக ஓடிட்டே இருந்தேன். தண்டர் எந்த பிடிச்சி வளர்ந்தான்னு தெரியல, எந்த ஓட்டம் வரும், நானும் வர்றேன் அவனும் வர்றேன் சொல்லிகிட்டே ஒன்றேன். டே அடிக்கிறீங்களா விட்டுட்டு போங்கடான்னு போயிட்டு அப்பா அடிக்காமல் கேட்டாங்க, சந்தோஷமாச்சு. சரி ஓகே, கொஞ்ச நேரம் எமோட் போட்டு ஃபன் பண்ணுங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், எல்லாம் நம்ம பசங்க தான் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு எமோட் போகலாம். ஜாலியாக சுற்றி வந்தேன். யாராவது நமக்கு ஹார்ட்டின் எமௌண்ட் போகிறாங்க, நம்ம லேடி கெட்டப்போ இருக்கும், அழகாக வேறு இருக்கும். ஸோ ஒரு ஹார்ட்டின் எவ்வளோ வரும் பார்த்து சுற்றி வந்தேன். இங்கே எவனும் கண்டுக்கவே இல்லை, எல்லாம் முறைக்கு சிங்கிள் பசங்க போல் அங்கே வேறு பட்டாளி. சரி ஆனால் ஆஃப் பண்ணோம். அஜய் அதிகமாக இருக்கிறான். என்னோடய ஃபேவரட்டான டான்ஸாக போடுறான்னு சொன்னேன். என்னோடய ஃபேவரட்டான டான்ஸ் போட்டான். சரி இவன் மட்டும் சிங்கிளாக தனியாக நிற்கிறானே, இவனுக்கு கொஞ்சம் கம்பெனி கொடுத்தாங்க. அவன்கிட்ட வந்தான், அவன் மொரட்டு சிங்கிளாக இருக்காமல ஒரு பையனை ரெஸ்பான்ஸ் பண்ணுறான். சரி ஓகே, ஜோன் இருந்துச்சு, பசங்களாம் சேஃபாக ஓடிட்டாங்க. நானும் சும்மா லைட்டாக சேஃபாக வந்துக்கிட்டேன். இதோட செகண்ட் ரவுண்ட் முடிஞ்சிச்சு. ஸோ தேர்ட் ரவுண்டு சரி ஆஃப்லைன் ப்ராங்க் தானே, ஃபஸ்ட்டு 3 ரவுண்ட் அட்டாக் பண்ண மாட்டாங்க, அடுத்து 3 ரவுண்ட் அட்டாக் பண்ணுவோன்ட்டு நான் கன் எடுக்காமல் நான் விட்டா ஓடிக்கிட்டே இருந்தேன். அந்த ஒரு சம்பவம் பண்ணானுங்க பாருங்க. சார் நம்ம பசங்க ஆஃப்லைன் ப்ராங்க் பார்க்கும்போது நல்லபடியாக ஃபாலோ பண்ணுவாங்கன்ட்டு நான் தைரியமாக போனால் உள்ளே பார்த்தா ஆளாளுக்கு ஒன்று கண்ணு வச்சு நிற்குது. வச்சா பாருங்க அப்பா, தமிழ் கூட வந்த பசங்கள்லாம் தெரிச்சு ஓடிட்டானுங்க. எல்லாம் மான் கராத்தே குரூப்பு போல், ஒரே மான் கராத்தே போட்டு நல்லா குளோவால் போட்டு தெரிச்சிட்டானுங்க. ஓகே விட்டாங்க அடிங்களான்ட்டு ஈஸியோட தமிழ் டபுள் ஷாட் எடுத்து எல்லாருக்கும் ஒரு தலையை கட்டிட்டு சேஃபாக பண்ணிட்டான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தா அஜய் என் சண்டை தலைவன் போட்டு சொல்லிட்டான். ஸோ ஓகே, பசங்க அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு அப்பாமெண்ட்டு நம்ம அடிக்க கூடாதுன்ட்டு ஏன் பங்கு நான் சும்மா ஃபார்மேட்டுக்கு 2 கண் எடுத்துக்கிட்டு ஜாலியாக ஒன்று. ஸோ ஏன்னா சுற்றிட்டு வருவான், அவனை அடித்து நம்ம ஒரு ஹீரோ எல்லாமே பார்த்து நான் வெயிட் பண்ணி பார்த்தேன், ஒருத்தனும் வரலையே. சரி ஓகே, பசங்க குரூப் அங்கே உள்ளே இருக்காங்க, நம்மளும் போயிடுவோம், அதான் நமக்கு நல்லதுன்ட்டு ஜாலியாக ஓடிட்டோம் பசங்களோட. வாங்கடா நானும் சுற்றி வரேன், ஒருத்தன் ஏன் கண்ணுக்கு தெரியல. சரி ஓகே, அவுட்டில் வரேன்னு பார்ப்போன்ட்டு போய் பார்த்தேன். உஷாராக ஒரு க்ளோவால் போட்டுக்கிட்டு மொத்தம் தான். சரி அவர் இந்த தட்டுவோன்ட்டு ஒரு அடி ஓசிக்கு கிடைக்குது. சரி நம்ம தண்டை ரிவ்யூ பண்ணான்னு ரிவ்யூ பண்ணிவிட்டு உள்ள நான் பார்த்தா பின்னாடி மறுபடியும் 2 டவுன். அட்டை யாரா சாமி எங்கள் டீம்மேட்ஸை போட்டு அடிச்சிட்ருக்கேன்ட்டு ஆனால் வச்சேன். பட் நான் அடி இல்லை, தாம்சனுக்குலாம் அடித்தேன், அடி இல்லை. ஸோ பட் கடைசியாக நம்ம டீம் பசங்க அடிச்சிட்டாங்க. பட் ஆனால் நமக்கு நாங்கள் 2 பேரும் நான் ஆகிட்டோம். சரி ஓகே, வாழப்பட நீ நானும் ஒரு மோதி காமிக்கணும், அதுக்கு முன்னாடி பிடிச்சிட்டு ஆச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் ஆஃப்லைன் ப்ராங்க் ஆச்சு. ஸோ எல்லா மேட்சும் எல்லாருக்குலையும் ஆஃப்லைன் ப்ராங்க் பண்ணுறது நல்லபடியாக வரும்னு சொல்ல முடியாது. சம்டைம் ஆப்போசிட்டாக போகிறது வாய்ப்பு இருக்குது. நாங்களும் இதே பல்ப்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பல்ப் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். See you, tata, baby. And I'm about to dive in it straight to the bottom, 'cause there is no topping this. Pop lock and drop on your man if you copping it, baby. I'll fall for these tropical ladies.